சூப் செய்ய தேவையான பொருட்கள் கேப்சிகம் கொஞ்சோண்டு நறுக்கி வச்சிருக்கேன், ஒரு ஆனியன் சாப் பண்ணி வச்சிருக்கேன், 3 டொமேட்டோஸ் பியூரி பண்ணி வச்சிருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள்ஸ்பூன், 2 பூண்டு ஃபைன்லி சாப்டு, கொத்தமல்லி கொஞ்சம், அப்பளம். இது கூட பெப்பர் 2 டேபிள்ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்தூள் கேட்பேன். இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு சூப் செய்யலாம் வாங்க. ஒரு பேன் பற்ற வச்சு சூப் செய்ய நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம இப்போ ஆனியன்ஸ் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதக்கணும். பூண்டும் போட்டுக்கலாம் இது கூடவே. இப்போ ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கா டொமேட்டோஸ் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். டொமேட்டோ போட்டு அது நல்லா கொதிக்கணும். டொமேட்டோவோட பச்சை வாசனை நமக்கு போகணும். அது வரைக்கும் நல்லா இது கொதிக்கட்டும். கொஞ்சம் சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கேப்சிகம் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். கேப்சிகம் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த சூப்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். காரத்துக்கு ஏற்பதான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பெப்பரும் நம்ம போடுவோம், அதனால் மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பெப்பர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் நல்லா மசாலா நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மசாலாவும் நல்லா குக் ஆகிடுச்சு. சூப் இன்னும் தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணேன். கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கவும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சோண்டு தண்ணியில் இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. ஏன் தண்ணியில் கலக்கி எடுக்க சொல்கிறேன்னா, நீங்கள் அப்படியே போட்டு கிண்டாமல் விட்டீங்கன்னா அது கெட்டி கெட்டியாக ஆகிடும். சூப்பில் அது ரவுண்டாக நின்றுடும். நம்ம இப்படி தண்ணி ஊற்றி கலக்கி விட்டுட்டோம்னா அதோட மிக்சிங்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளோட சுவையான சூப் ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லியும் அப்பளமும் போட்டு இறக்கிடலாம்.